மனித பண்பாட்டை வகுத்து பிரித்து தொகுத்து வாழ்ந்தவன் தமிழன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று பண்பாட்டின் பன்முகத்தன்மையை உலகிற்கே உணர்த்தியவன் தமிழன். ஒவ்வொரு திணைக்கும் உண்டு பல கலைகளும் பண்பாடும். நமது பண்பாட்டை நினைவுபடுத்தும் விதமாக ஐவகை நிலங்களை பற்றியும் அவற்றை போற்றி மகிழ வேண்டும் என்றும் எடுத்து கூற வருகின்றனர் நம் மாணவர்கள். நான் தான் சத்தியங்காரி வந்துள்ளேன். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, சண்டை தொலைகிறது, சமாதானம் பலர்கிறது. வந்தேனே வந்தேனே கட்டியங்காரி வந்தேனே, வந்தேனே வந்தேனே கட்டியங்காரி வந்தேனே. அட நிறுத்து கட்டியங்காரி. ஆமா, கட்டியங்காரனை பார்த்திருக்கிறேன். அது என்ன புதிய கட்டியங்காரி? சரி சரி, வந்த கதையை சொல்லு. பண்டு பண்டொரு காலத்திலே இந்த உலகில் மனிதர்களும் விலங்குகளும் ஒன்றாக இருந்தனர். அது ஒரு காலம், அற்புதமான காலம். புளியம்பழம் பழுத்தால் புளிமுத்து விளையாடுவோம். மருதாயம் மருதாயம் முத்தாயம். வெயிலடிக்கும் காலத்திலே கண்ணாமூச்சி விளையாடுவோம். அப்படி பாடு கிளி கிளி கிளி. கொம்பும் விளை தடைகளும் வயலக்காய் வெட்டுகையில் அடிச்சு கடிப்பாங்க. இது போலத்தான் நம்ம கலைகளும் பண்பாடும் 5 திணைகளில் நிறைஞ்சிருக்கு. 5 திணைகளா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லு கட்டியங்காரி. நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. குறியிலே கொம்புத்தேன் கிளைகளாட, நீர் வைரமாலை மலையரசி கழுத்தினிலே, முந்திரி பழம் கமுகும் ஏலம் திணை மாவும் உருவாகும் பூங்காற்றும் பனிவிழும் தனியழகும் தாயே கேளம்மா கேளு. குறிஞ்சி நிலமானது மலையும் மலை சார்ந்த இடமும். மலையரசி வீட்டிருக்க அங்கு வேட்டுவர் பெண்கள் எல்லாம் குலவையிட்டு பாடுவார்கள். மஞ்சு மேகம் இறங்கி வரும், மிருகம் எல்லாம் அலைந்து திரியும். அந்த அடர்ந்த வனத்துக்குள் மருந்துரைப்பார் பழங்கிழவி. முயலும் கொதித்திடுமே, அங்கு முல்லை கலை வளர்த்திடுமே. முல்லை காடும் புதரும்
வளர்ந்திடுமே மயில் தோகை விரித்திடுமே அதில் மானம் ஆடும் உதிக்கின்றதே செண்பகம் மணக்கின்றதே அதில் தாவரம் சிரிக்கின்றதே முல்லை காடோ கழிக்கின்றதே முல்லை காடோ கழிக்கின்றதே. ஆமா ஆமா, முல்லை காடும் காடு சார்ந்த இனமும் மண்ணும் புதரும் மடர்ந்திருக்க காற்று தாவரங்கள் இருந்திருக்க காலை சூரியன் மெல்ல ஒளியெடுத்து குளிக்கையிலே குயில் வந்து பாடும் மயில் நின்று ஆடும் செண்பகப்பூ மலர்ந்து அண்ணாந்து சிரிக்கும். முயல் நுழைஞ்சு போச்சுது கொள்ளி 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 மான்களுக்குள் சென்றது கொள்ளி மலர் காட்டிலே முயல் நுழைஞ்சு போச்சுது கொள்ளி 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 மான்களுக்குள் சென்றது காட்டு கோழியெல்லாம் கூட்டமாய் பறந்தது காட்டு கோழியெல்லாம் கூட்டமாய் பறந்தது நன்றி நன்றி நானே சன தன்னே நன்றி நானே. சொல்லப்படா பாட்டு நல்லது ஞாபகம் உள்ளது. அடுத்து மருந்தத்தை வச்சு கொஞ்சம் சொல்லு கட்டிய மாதிரி. மருதநில வயலாரம் தென்மாங்கு கேட்குமே காடு வெட்டி கழனியாக ஆறு வந்து கூடுமே நதியின் மண் செழிக்குமே கலை கொண்ட நெஞ்சமது சிலை செய்து நின்றதே ஓய்வினில் இலக்கியங்கள் தமிழினை வளர்த்ததே கூத்தும் பாட்டும் குறவையும் நடக்கின்றதே ஆதி தமிழனின் மேன்மை தெரிகின்றது. மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம். புன்னை மர தொட்டிலே ஆடும் குழந்தைக்கு வயலோர பாடல்கள் பாடூட்டி மகிழ வைக்கும். மக்கள் பண்பாட்டை செழிக்க வைத்து அறிவியது ஆராய் ஓடி வரும். இலக்கியத்தை வளர்த்தெடுத்த நாட்டுப்புற பாடல் எங்கே கதிரறுத்து சுமந்து செல்லும். மணப்பாறை மாடுகட்டி மாயவரும் ஏது கூட்டி வயக்கான உழுது ஓடு பசுந்தழைய போட்டு மாடு வழி மணப்பாறை மாடுகட்டி மாயவரும் ஏது கூட்டி மணப்பாறை மாடுகட்டி மாயவரும் ஏது கூட்டி வயக்கான உழுது ஓடு பசுந்தழைய போட்டு மாடு வழி மைக்கான் புறமாக சொல்ல கட்டியங்காருக்கு என் கை தட்டல்கள் லைனில் இருந்து வச்சு கொண்டு சொல்லடியோ. நெய்தல் கரையில் கடலின் சனங்கள் வாழ அலை அலையாய் வரும்போது
வாள் செய்து வீரமாய் போர் புரிவர். கடலோரத்திலே ஆடினோம் நாங்க கூட்டு சேர்ந்து கண்ணாமூச்சியாடினோம். நீல கடலோரத்திலே ஆடினோம் நாங்க கூட்டு சேர்ந்து கண்ணாமூச்சியாடினோம். ஆவியம் மணியாவியம் விளையாடினோம், ஆவியம் மணியாவியம் விளையாடினோம். இஸ்லாமியம் புரிதற்கும் சாடினோம், இஸ்லாமியம் புரிதற்கும் சாடினோம். ஏழும் ஐலசா ஈரோடு வாக்கு ஐலசா, ஏழும் ஐலசா ஈரோடு வாக்கு ஐலசா. சொல்றேன். பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என 4 நிலங்களையும் நாம காக்க தவறிட்டோனா மிஞ்சி நிற்பது பாலைதான். கொற்றவையோ துணி நிற்பாள். விளையாடி வெளியோடு மண்ணு கட்டி ஆட்டம் போட்டோமே.
செருக்குடன் அவைத்தொழில் ஏற்றிய சிறப்புடன் தமிழை வாழ்க்கையே தனை நொறுக்கிய தமிழுடன் எழுவோம் கடலென உலகிய களத்தில் வெல்வோம்